Hi friends, welcome back to our channel. Now I'm Meena. In this video, we will see the Haram collections. Na friends, Savaran la varakudiya, Kerala Haram collections, antique Haram collections, Turkey design la varakudiya Haram collections, Kolkata Haram collections. Na, yalla collections me in this video la na ungalukaga share panirke. So video skip panama fulla paarenga. And designs la paakradhukku munadi neenga nama channel idvarikkum subscribe panama paathirukkeenga appadina marakama subscribe panikonga. Innikku nama paakapora indha Haram collections ellame Tinagar Saravana stores Thangamaligai shop la nda friends paakapora. Shop address detail contact details ellame ungalku description la irukum check panikonga. So anju Savaran la Kasu garathil irundhu Manga Haram, Mullai Haram, Turkey Haram na ella designs me indha video la ungalku detail la irukum. First nama paakra indha haram anju Savaran la varakudiya Manga Haram with the stone oda vandu kuduthirukanga. So idu vandu ungalku 10% wastage la varudhu. Idhukku keela irukkudiyadhu vandu paathina anju Savaran la varakudiya Kasu Haram. So anju Savaran la enna na madhiyana design la irukum adula maximum collections vandu indha video la na ungalkaga share pannirken. Already previous video la 3 savaran weight la varakudiya haram collections ithanaikkum antique la varakudiya haram collections kuda na ungalku share pannirna andha video paakama irkinga appadina description la link kudukra marakama check panikonga so idliye vandu ungalku 5 savaran la varakudiya antique haram collections me share pannirken so ipa paathitirukra indha haramum vandu ungalku kasu garathiliye 41 gram weight varudhu kittatta ungalku 5 savaran weight la varakudiyadhu da so idla vandu andha kasu ellame vandu romba nerukka nerukama vandu kuduthirundanga ellathukume ungalku back chain attach panniye kuduthirukanga and wastage um pathina ungalku 10% And in the haram வந்து பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு 5 சவரன்ல வரக்கூடிய மாங்கா ஹாரம் தான் மாங்கா ஹாரம் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளா வர மாதிரி இருக்கும் प्रीवियसா பார்த்ததுல ஃபுல்லாவே பிங்க் ஸ்டோன் இருந்தது இது வந்து green and pink stone இருக்கிற மாதிரி வந்து கொடுத்திருந்தாங்க ஸ்டோனோட weight எல்லாமே உங்களுக்கு gold weight ல இருந்து less ஆயிடும் ஸ்டோனுக்கு நம்ம தனியா பே பண்ற மாதிரி தான் இருக்கும் சோ மாங்கா ஹாரத்துல உங்களுக்கு ஸ்டோன் இல்லாம வேணும் அப்படினா இந்த மாதிரி நீங்க டிசைன் வந்து சாய்ஸ் பண்ணிக்கலாம் இது வந்து 40 கிராம் weight தான் எல்லாமே மேக்ஸिमम 5 சவரன் weight தான் फ्रेंड्स இருக்க போகுது எக்ஸாக்ட் weight வந்து நான் உங்களுக்கு ஸ்கிரீன்லயே மென்ஷன் பண்ணியிருக்கேன் So, இந்த மாங்கா ஹாரத்துல ஸ்டோன் இல்லாம இருக்கு and கீழ இருக்கக்கூடிய காசு ஹாரத்துல உங்களுக்கு ஸ்டோனோட இருந்தது நம்ம प्रीवियसா பார்த்ததெல்லாம் ஸ்டோன் இல்லாம இருந்துச்சு சோ இதுல வந்து உங்களுக்கு ஸ்டோனோட கொடுத்திருக்காங்க சோ இதுல வந்து அந்த காசு எல்லாமே தெளிவா பெருசா தெரியற மாதிரி கொடுத்திருந்தாங்க எல்லாத்துலயும் உங்களுக்கு அந்த லட்சுமி டிசைன் இருக்கிற மாதிரி இருந்தது அந்த காசு ஹாரத்துல உங்களுக்கு லட்சுமி இல்லாம மத்த ரிலிஜியஸ் கான காசு இருக்கிற மாதிரியான ஹாரமுமே இங்க அவேலபிளா இருக்கு நெக்ஸ்ட் இந்த ட்ரேல இருக்குது எல்லாமே வந்து கோயம்புத்தூர் ஹாரம் டிசைன் எல்லா 5 சவரன்ல இப்போ நம்ம பார்க்குற இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு நல்ல பார்வையாவே இருந்தது இதோட வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு 12% கேரள டிசைன் அப்படிங்கறப்ப 8 10% வரும் கோயம்புத்தூர் டிசைன் அப்படிங்கறப்ப உங்களுக்கு 12% வேஸ்டேஜ்ல வருது இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாங்கா வர மாதிரி வரும் பெண்டன் வந்து நல்ல பெரிய பெண்டடா கொடுத்திருக்காங்க சைடுல வந்து உங்களுக்கு மெல்லிசா வர மாதிரியான ஒரு டிசைன் இது And next இருக்குறதும் அதே மாதிரிதான் 5 சவரன் வெயிட்லயே பெண்டன் வந்து உங்களுக்கு பெருசா வரும் and மேல வந்து உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த பால் டிசைன் வர மாதிரி கொடுத்திருந்தாங்க இது வந்து சிம்பிள் அண்ட் எலிகண்டா இருக்கிற மாதிரியான டிசைன் பட் நல்ல ஸ்ட்ராங்கா ஸ்டர்டியா இருக்கும் சோ இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு இன்னுமே லைட் வெயிட்ல பாக்குறீங்க அப்படினாலுமே இங்க அவேலபிளா இருக்கு 2.5 சவரன் 3 சவரன் 4 சவரன் எல்லா வெயிட் ரேஞ்ச்லயுமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நிறையவே இருந்தது and இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹாரம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த டிசைன் இதுவுமே வந்து உங்களுக்கு கோயம்புத்தூர் டிசைன் தான் 5 சவரன் வெயிட் தான் சோ இதல வந்து உங்களுக்கு சைடுல ஃபுல்லாவே இந்த ஹாஃப் பால் டிசைன் வந்து கொடுத்திருப்பாங்க அண்ட் சென்டர்ல வந்து இந்த பெண்டன் வந்து ரொம்ப அழகா இருந்தது இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு எல்லா வெயிட் ரேஞ்ச்லயுமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அண்ட் இந்த ஹாரம் பாருங்க இதுவும் உங்களுக்கு 5 சவரனை விட 1 கிராம் வந்து கூட இருக்கு இதுவும் நல்ல பார்வையா பெரிய ஹாரமாவே இருந்துச்சு ஸோ இந்த மாதிரி ஹாரம் வந்து நீங்கள் மிடில் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் லாங் ஹாரமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்துட்டு நல்ல ஒரு பெரிய யூ டைப் ஹாரம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் ஸோ அந்த மாதிரி தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்க போகுது இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற இந்த ஹாரம் கேரளா முல்லை அரும்பு ஹாரம் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க அதுலேயே வந்து அந்த அரும்பு வந்து கொஞ்சம் வீதியாக வர மாதிரி கொடுத்துருந்தாங்க இதே இது நீங்கள் ஒரு சில ஹாரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக அந்த முல்லை அரும்பு வரும் இது டிசைனே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அஞ்சு சவரன் வெயிட்ல உங்களுக்கு யூ டைப்ல நல்ல விரிஞ்சு வர மாதிரியான டிசைன் இது அண்ட் மேல இருக்கிறது ஒரு சூப்பரான கொல்கத்தா ஹாரம் கொல்கத்தா ஹாரம் டிசைன் உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க இது வந்து உங்களுக்கு 5 சவரனோட கம்மியாக தான் வருது 4.75 சவரன் வெயிட்ல வரக்கூடிய ஒரு கொல்கத்தா ஹாரம் தான் ஸோ அந்த ஆரஞ்சு கலர் பிளாக் கலர் ஒயிட் கலர் டிசைனோட வந்து கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் இந்த ஹாரம் ரொம்ப அழகாக இருந்துச்சு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைன்யூட்டான ஒர்க் டீட்டெயில்ஸ் இருந்தது மேலே ஃபுல்லாகவே நல்ல பெரிய பெரிய பால் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க இது வந்து உங்களுக்கு 5.5 சவரன் வெயிட்ல இருந்தது இதில் வந்து அந்த ஸ்டோன் வெயிட்டெல்லாம் வந்து லெஸ் பண்ணி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க டேக்லேயே இது வந்து உங்களுக்கு 16% வேஸ்டேஜில் இருந்துச்சு அண்ட் நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த ஹாரம் வந்து உங்களுக்கு கஜபால் டிசைனில் வரக்கூடியது தான் இதுவும் வந்து உங்களுக்கு 5 சவரன் வெயிட் தான் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிசைன் வந்து கொடுத்து அதுக்கு கீழே ஃபுல்லாகவே பால்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க இது வந்து கஜபால் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க இதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12%
நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இந்த ஹாரமும் வந்து உங்களுக்கு கொல்கத்தா டிசைன் தான். இதுவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு 4.75 சவரன் வெயிட்டில் வரக்கூடியது தான். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக இருக்கும். நமக்கு கொல்கத்தா டிசைன் அப்படின்னாலே உருவம்லாம் இல்லாமல் எல்லாரும் வாங்குற மாதிரியான டிசைனாகவும் இருக்கும். ரொம்ப மைன்யூட்டான ஒர்க் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஹாரமும் வந்து உங்களுக்கு 5 சவரனில் வரக்கூடிய மாங்காய் ஹாரம் தான். நம்ம ப்ரீவியஸாக பார்த்ததுக்கும் இதுக்கும் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்டர்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு செயின் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு மாங்காய் ஹாரத்துலேயே டிஃப்ரெண்ட்டான டிசைனில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து ஆன்டிக் ஹாரம் கலெக்ஷன்ஸ், 5 சவரன் வெயிட்டில் வரக்கூடியது. அதுக்கு முன்னாடி ஒரு 4 டர்க்கி ஹாரம் கலெக்ஷன்ஸும் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ எல்லா டைப் ஆஃப் ஹாரம் கலெக்ஷன்ஸும் சரி டிசைன்ஸும் சரி உங்களுக்கு எல்லா வெயிட் ரேஞ்ச்லேயுமே அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற இதுவுமே வந்து 5 சவரன் வெயிட்டில் வரக்கூடிய டர்க்கி ஹாரம் டிசைன். ரொம்ப ட்ரெண்டில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் இது. டர்க்கி ஆர் துபாய் ஃபேன்சின்னு கூட சொல்லிக்கலாம். இது வந்து டிசைன் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா பார்வையாக இருக்கும், ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிற மாதிரியான டிசைனாகவும் இருக்கும். நம்ம ப்ரீவியஸாக பார்த்ததெல்லாம் கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் டிசைனாக இருக்கும். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்த மாதிரியான டிசைன்ஸ் வந்துட்டு விரும்பி வாங்குறாங்க. ஸோ அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் சரவணா எலைட் ஷாப்பில் பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா 41 கிராம் வெயிட்டில் வரக்கூடியது தான். இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ளவர் டிசைனில் ரோஸ் கோல்ட் அண்டு ரோடியம் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த கலர் சேஞ்ச் இருக்கிறதுனால அதோட லுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. இது வந்து உங்களுக்கு யூ டைப்லேயும் வருது, பெண்டண்டோடமும் வருது. இதில் இப்போ பார்க்குற இந்த ஹாரம் பாருங்கள், இது வந்து உங்களுக்கு டர்க்கி டிசைன்லேயே ரொம்ப பார்வையாக இருந்தது. 3 லேயர் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பட் இதுவுமே உங்களுக்கு 5 சவரன் வெயிட்டில் தான் வருது. 3 லேயரில் ரொம்ப பார்வையாக நல்ல ப்ராடாக வர மாதிரியான ஹாரம் இது. இதோட வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14% வருது. கேரளா டிசைன் அப்படின்னா 10%, கோயம்புத்தூர் டிசைனா 12%, டர்க்கி டிசைன் ஆர் துபாய் ஃபேன்சி டிசைனுக்கெலாம் உங்களுக்கு 14% வரும். அண்ட் ஆன்டிக்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா 16% அந்த மாதிரி உங்களுக்கு வேஸ்டேஜ் வரும். வேஸ்டேஜில் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்காது. பட் கோல்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கான மார்க்கெட் ரேட்லேருந்து உங்களுக்கு 50 ருபீஸ்க்கு வந்து லெஸ் ஆகும். இப்போ பார்க்குற இந்த ஹாரமும் 5 சவரன் வெயிட்டில் ரொம்பவே அழகாக இருந்தது. நல்ல பார்வையாக ரொம்ப பெரிய ஹாரமாக இருந்தது. லுக் வைஸ் வந்துட்டு ரொம்ப கிராண்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஆன்டிக் ஹாரம் தான். ஆன்டிக்கில் உங்களுக்கு லக்ஷ்மி பெண்டன் வச்சு நிறைய சூப்பர்பான கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற இந்த ஹாரம் ஜஸ்ட் ஒரு 4.5 சவரன் வெயிட்டில் வரக்கூடியது தான். 5 சவரனை விட கம்மியாகவே எவ்வளோ பார்வையான டிசைனில் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆன்டிக் ஹாரம் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு சரவணா ஸ்டோர்ஸ் எலைட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 2.5 சவரன் 3 சவரன் வெயிட்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் ப்ரீவியஸாக வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இங்கே கலெக்ஷன்ஸ் வந்துட்டு 5 சவரன் வெயிட்லலாம் ரொம்ப பார்வையாக இருந்த மாதிரியே உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட்லேயும் சரி இன்னும் கிராண்டான ஆன்டிக் கலெக்ஷன்ஸும் சரி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் கேட்குறதுனால அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் நான் உங்களுக்கு ரெகுலராக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப கிராண்டான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னாலே எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹாரமும் 4 சவரன் வெயிட்டில் இருந்தது. பட் நல்ல கிராண்டாகவே இருந்துச்சு, லக்ஷ்மி பெண்டண்டோட வருது. நெக்ஸ்ட்டு பார்க்குற இந்த ஹாரம் பாருங்கள், இதுவும் வந்து உங்களுக்கு 4.5 சவரன் வெயிட்டு தான். லக்ஷ்மி பெண்டண்டே வந்து ரொம்ப கிராண்டான ஒரு டிசைன். அதில் வந்து உங்களுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பிளாக் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கு அடுத்த இருக்கக்கூடிய அந்த ஆன்டிஹாரம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் பாலிஷிங் ஃபினிஷிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஃபினிஷிங்லேயே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அண்ட் இப்போ நம்ம பார்க்குறது வந்து உங்களுக்கு ரெட் பாலிஷிங்கில் வர மாதிரியான ஹாரம் தான். இதுவும் உங்களுக்கு 37 கிராம் வெயிட் வருது. ஸோ அந்த வெயிட்டு அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு அந்த ஹாரத்தோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இல்லைனா கம்மியாக அந்த மாதிரி இருக்குது. கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிடில் ஹாரமாக யூஸ் பண்ணுறதுக்கு பக்காவாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்த இந்த டிசைன் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஃபினிஷிங் ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு டிசைனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அந்த வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து உங்களுக்கு 5 சவரன் வெயிட்டில் வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு பெண்டன் நல்ல பெரிய பெண்டண்டாக மயில் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மயில் டிசைன், லக்ஷ்மி டிசைன், இந்த மாதிரியான டிசைன் வந்துட்டு உங்களுக்கு ஆன்டிக்கில் நிறைய வரும். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இங்கே நிறையவே இருக்குது. ஸோ இந்த 5 ஹாரத்தில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இந்த 5 ஹாரமும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஸோ இது வந்து 41 கிராம் வெயிட்டில் இருந்தது. அண்ட் இது வந்து உங்களுக்கு ரெட் பாலிஷிங் ஃபினிஷிங்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வி டைப்பில் வரக்கூடிய அந்த பெண்டண்டோடு வரக்கூடிய ஹாரமை வந்து நீங்கள் ஒட்டியானமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-in-1 ஜுவல்லரியாக இந்த ஹாரமை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியான டிசைன்ஸ் தான் இது எல்லாமே.
இதிலே வந்து உங்களுக்கு யூ டைப்பில் வேணும் அப்படின்னாலும் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இப்போ பார்க்குற இந்த ஹாரம் 36 கிராம் வெயிட்டில் உங்களுக்கு அந்த பீகாக் ஃபெதர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதெல்லாமே ஒரிஜினல் பீகாக் ஃபெதர்ஸ் தான். நிறைய ஜுவல்லரியெலாம் இப்போ அந்த பீகாக் ஃபெதர்ஸ் யூஸ் பண்ணி டிசைன்ஸ் எல்லாமே வருது. அதில் எக்கச்சக்கமான சூப்பர் சூப்பரான வெட்டிங் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். இந்த ஹாரம் வந்து உங்களுக்கு பெண்டன் இந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இது ஒட்டியானமாக யூஸ் பண்ணுறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். அந்த மாதிரியான டிசைனில் இருந்தது. இதுவும் உங்களுக்கு 4.5 சவரன் வெயிட்டு தான். ஸோ பொதுவாக உங்ககிட்ட ஒரு வி டைப்பில் ஹாரம் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதை 2-in-1 ஒட்டியானமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஹாரமாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு ஒட்டியானமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 39 கிராம் வெயிட்டில் இருந்தது. ஸோ யூ டைப்பில் வரக்கூடிய ஹாரத்துலேயும் ஒரு சிலது நம்ம ஃப்ளெக்சிபிளாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஒட்டியானமாக யூஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி வி டைப்பில் வரக்கூடிய அந்த பெண்டன் வச்ச ஹாரம் எல்லாமே நீங்கள் ஹிப் பெல்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப சிம்பிள் அண்ட் எலிகண்ட்டாக அந்த ஃபினிஷிங்கே அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது 39 கிராம் வெயிட்டில் அந்த பெண்டன் ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான லைட் வெயிட்டில் வரக்கூடிய வெட்டிங் ஹாரம் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் சரவணா ஸ்டோர்ஸில் அவைலபிளாக இருக்கு. கண்டிப்பா ஷாப் விசிட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாரையும் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சீக்கிரமே மீட் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் பை அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.